ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு அழகான முயல் வாழ்ந்து வந்தது. நல்ல செழிப்பான தோட்டம், சுவையான கேரட். ஆஹா, என்ன இனிமை! சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே என்றது முயல். இந்த காட்டில் உள்ள புலி நம் முன்னோரை தன் பசிக்கு இரையாக்கியது போல் என்றாவது ஒரு நாள் நம்மையும் கொன்று தின்று விடுமோ? இந்த கவலையிலேயே வயிறார உண்டு பிறகும் சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமல் போனதே என்றது முயல். ஒரு முயற்சி செய்து பார்ப்போம், அதில் தோற்றால் வீர மரணம் அடைவோம். வாழ்நாள் எல்லாம் அந்த புலிக்கு பயந்து கொண்டே இருக்க முடியாது என்றது முயல். முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்! இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய், இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயா என்றது புலி. ஓடினேனா? நானா? உன்னை கண்டா? உனக்கு செய்தியே தெரியாதா? உனக்கு எங்கே தெரிய போகிறது? இங்கே கூட்டம் நடந்த போது நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே என்றது முயல். எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்தனவா என்றது புலி. சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன என்றது முயல். கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று கேட்டது புலி. நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின என்றது முயல். நான் அரசனாக நீடிக்க கூடாதா? அப்படியானால் வேறு யார் அரசனாக இருப்பது என கேட்டது புலி. இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்காகிய என்னை தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன என்றது முயல். வேடிக்கை பேச்சு பேசுகிறாய், பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா? உன்னை இப்போதே என்றது புலி. முதுகில் என்னை ஏற்றி கொண்டு போ. இக்காட்டு விலங்குகள் என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு மெய்ப்பித்து காட்டுகிறேன் என்று கூறியது முயல். நட என்றது முயல். இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது என ஆச்சரியப்பட்டன மற்ற விலங்குகள். எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே, முயல் கொடிய விலங்காத்தான் இருக்குமோ என நினைத்தது புலி. முயலரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள் என புலி முயலிடம் மன்னிப்பு கேட்டது. இப்பொழுது இந்த காட்டுக்கு அரசன் யார் என கேட்டது முயல். நீங்கள் தான் அரசே என கூறியது புலி. உரக்கச் சொல் என்றது முயல். தாங்கள் தான் இந்த காட்டுக்கு அரசன் என உரக்க கத்தியது புலி. உன்னை மன்னித்து விடுகிறேன், நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்கேயாவது ஓடிவிடு என்றது முயல். ஐயோ, என்னை விட்டு விடுங்கள், நான் போய்விடுகிறேன் என கத்தியது புலி. இப்போதெல்லாம் முயல் வயிறு நிரம்ப சாப்பிட்டு நிம்மதியாக சுகமாக பகல் வேளைகளில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருக்கிறது.